இதில் ஃபைன் போடுவோம். அம்மாட்ட சொல்லிவிடுங்க, இப்போ தூக்கி போட்டால் ஃபைன் போடுவோம் பயங்கரமாக. தூக்கி போட்டால் ஃபைன் போடுவோம். பயங்கரமாக நீங்கள் தானே கொடுத்தேன், நீங்கள் இருக்கீங்க. நம்மகிட்ட இல்லவே இல்லை. ருப்பி தான் இருக்கு. ருப்பி தான் இருக்கு. இனிமேங்கிற ருப்பி தான் இருக்கு. ரூபா தான் இருக்கு. அவங்க ஒருத்தர் வருவான் அங்கே நம்ம அவங்ககிட்ட அவன் வாங்கி கொடுங்க. சைலண்ட்டாக இருக்கிற இந்த ஏர்க்ராஃப்ட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிற இந்த ஏர்க்ராஃப்ட்டு இதோடையும். ஆமாம், T20 இது போட்டானே ரீல்ஸ் இங்கே போட்டானே இப்போ போடுவானா? இப்போ போட்டானே இப்போ போட்டான் 2 நிமிஷம் முன்னாடி போட்டான். ஃப்ளேர் பண்ணுறது எத்தனை ஃப்ரெண்டோட இருக்கு? எத்தனை ஸ்மூத்தாக பண்ணுறாண்டா? இல்லை வைடு போடியில் அப்படி தான் வைடு போடி ஏர்க்ராஃப்ட் அப்படி தான். ஆனால் தெரியவே இல்லை வர மேரிட் எல்லாம் நல்லா தெரியும். வயல்பாடி ஏர்க்ராஃப்ட்னாலே அந்த பயிரிடத்தனமாக விட்டுருங்க. ரெண்டும் Meine Damen und Herren, wir bitten Sie doch, so lange angestarrt sitzen zu bleiben, bis wir unseren Startplatz erreicht haben, das entsprechende Zeichen erlischen. Danke. Hier in Zürich verabschieden wir uns von Ihnen, hoffen, dass Ihnen der Flug mit uns gefallen hat. Im Namen von Swiss und Ihrer Besatzung besten Dank, auf Wiedersehen und haben Sie noch ein recht schönes Wochenende. Ladies and gentlemen, we kindly ask keep seatbelts fastened until we reach the final park position. Respect